பிரைஸ் தி லார்ட் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் கர்த்தருடைய கிருபையில நல்லா இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தாவீதை பற்றி பார்க்க போகிறோம். தாவீதோட மீனிங் நேசம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தாவீதோட சொந்த ஊர் பெத்லகேம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தாவீதோட அப்பா பேர் ஈசாய் ஃப்ரெண்ட்ஸ். தாவீதுக்கு 7 அண்ணமார்கள் இருந்தாங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தாவீது சின்ன வயசுல இருந்தே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தானா ஃப்ரெண்ட்ஸ். அவன் பாட்டு பாடுனா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ். அதனால எப்போவுமே கர்த்தரையே துதிச்சிட்டு இருப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு முறை தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது சிங்கம் வந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கூட தேவ பலத்தால தாவீது அந்த சிங்கத்தின் வாயை கிழிச்சு போட்டாரா ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முறை கரடி வந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கூட தேவ பலத்தால எல்லா ஆடுகளையும் காப்பாற்றினாரா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ரொம்ப ஏற்றவனா இருந்தாரா ஃப்ரெண்ட்ஸ். அதனால கர்த்தர் சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி மூலியமா தாவீதை அபிஷேகம் பண்ணாரா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கோலியாத் ஃப்ரெண்ட்ஸ் 40 நாள் ஃப்ரெண்ட்ஸ் சவுலையும் சவுளுடைய ஆர்மிஸையும் பயம் கொடுத்துட்டு இருந்தானா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாவீது ஒரு சின்ன கூழாங்கல்ல வச்சு ஈஸியா தோக்கடிச்சிட்டாரா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், யாருமே ஜெயிக்க முடியாத சியோன் கோட்டைய தாவீது ஜெயித்தாரா ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று உங்களுக்கு ஒன்று தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு ஒரு வசனம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? கர்த்தரை எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த வசனத்தின்படி தாவீது கர்த்தரை துதிச்சுக்கிட்டு இருந்தாரா ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் அதே மாதிரி கர்த்தரை துதிப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தது போல நம்மளும் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இருப்போமா ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.